அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அலர் கிச்சன். பிள்ளைங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக வயிற்று இருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்னன்னு பார்ப்போமா? ஒரு பொருளை சொல்லிடுச்சு, மீன் சூப்பராக இருக்குன்னு. அதேமாதிரி இன்றைக்கி மீன் பொரிச்சிருக்கேன், சூப்பராக இருக்கேன். லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கனகத்த மீன், பாறை மீனும் பொரிச்சிருக்கோம். லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. இது சுரைக்காய் பருப்பு, பச்சை பயிறு போட்டு சுரைக்காய் போட்டு அப்படியே கூட்டு மாரி வச்சாச்சு, பெருஞ்சீரகம்லாம் போட்டு. அதோட மீன் குழம்பும் வச்சாச்சு. இப்போ காணாங்கத்த மீன் இதை போட்டு மண்டையெல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. இன்று அதான் சாப்பாடு. எல்லோரும் சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செல்லுங்களா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, வெல்கம். சாப்பிடுவாங்க.